ஒரு ஆசமான அப்டேட்டா வந்திருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக வணக்கம். நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பிஹைண்ட் வுட்ஸ் பிரசன்ஸ் மூன் வாக் ஆடியோ லான்ச். இசை புயல் ஏஆர் ரஹ்மான், நடன புயல் பிரபுதேவ், ரெண்டு லெஜெண்ட்ஸும் வந்து சந்திக்க போறாங்க. பயங்கரமான ட்ரீட்டா இருக்க போது. வேற லெவலான பார்ட்டி ஜனவரி 4th அன்னைக்கு சத்யபாமா யூனிவர்சிட்டியில சென்னை ஓஎம்ஆர்ல கண்டிப்பா வந்துருங்க. டிக்கெட்ஸ் வந்து புக் மை ஷோல டிக்கெட் இருக்கு, பண்ணிக்கோங்க டிக்கெட் இமிடியேட்டா. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ்க்காக 20% வந்து டிஸ்கவுண்ட் இருக்கு. ப்ரோமோ கோட் RAVI20 னு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரோமோ கோட் ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் கிடைக்குங்க. ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே ஏர்மான் சார், பிரபுதேவா சாரோட நேஷன்ல வந்த மிஸ்டர் ரோமியோ, லவ் பேர்ட்ஸ், காதலன் படம்லாம் வந்து நம்ம பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணிருக்கோம். வேற லெவலா இருக்குங்க. ஒரு தரமான அப்டேட் நினைக்கிறேன். ஜனவரி 4th அன்னைக்கு நம்ம வந்து சந்திப்போம். ப்ரோமோ கோட் என்னுடைய பயோல கொடுத்திருக்கேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்திருக்கேன். அப்புறம் என்ன, எல்லாரும் நம்ம அங்க மீட் பண்றோம், ஒரு வைப் பண்றோம். சைனிங் ஆஃப், சென்னை இந்தியன்.